நம்மளோட ஃபஸ்ட்டு பைக்கில் தாங்க என்றைக்குமே நம்ம ரிவ்யூ பண்ணணும். சீட்டை திருடிட்டு போயிட்டாங்க ஒருத்தன், பாருங்கள் சீட்டை காணோம், சீட்டை திருடிட்டாங்க. கஷ்டப்படணும்டா. வா நான் ப்ரோ அப்பப்போ மாற்றிக்கலாம் ப்ரோ. ப்ரோ ஏறு ப்ரோ, வாப்பா கிளம்பிட்டோம். ஐயோ வளையுதுங்க. போயிட்டு இதாங்க நம்ம ஏரியா. நம்ம ஃபேன் ஒருத்தர் வராரு. ஹாய் போட்டுவோம். ஆதி ப்ரோ வீட்டிலேருந்து கிளம்பிட்டோங்க. பை. வாங்க வாங்க. V3 வீட்டில் தான் நிற்கிது, என்எஸ் வீட்டில் தான் நிற்கிது. பைக் எடுத்தாச்சு, நம்ம பார்த்துப்போம். இப்போ ஆனில் இருக்கு. வா அதுக்கு நம்ம அப்படியே ஒரு டாப் படித்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பார்த்துக்கோங்க. 10 இருக்குது ப்ரோ. பிடிச்சிக்கோ நல்லா. ஏங்க டாப் அடிக்கிறோம், பார்த்துக்கோங்க. 40. ஐயோ ஆட்டோ முந்திட்டு போதே. டாட்டா ஏஸு ஏங்க 50 பைசா RLF. இப்போ வந்து 60 போகுது ஆகுதுங்க. வண்டி ஃபுல்லாக கிடன்னு ஆகுதுங்க. பார்த்துப்போம். உங்களுக்காண்டி தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன். ஓ எல்லாம் ஹெல்மெட்லாம் பாருங்கள், எல்லாம் சேஃப்டி கேஸ்லாம் போட்டு தான் இருக்கேன். யாரும் இதை ட்ரை பண்ணாதீங்க. வீட்டில் வண்டி இருக்கும் போது சேஃப்டி கேஸ் இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பப்ளிக் ரோட்ஸில் ட்ரை பண்ணாதீங்க. 60 அடிச்சுக்கிறேங்க போதான்னு பார்ப்போம். ஏரோடைனமிக்ஸ் வேலை செய்ய மாட்டேங்குது, வண்டி கொஞ்சம் வைப்ரேஷன் ஆகுது. நான் ஃபுல்லாக போகிறேன். நம்ம ரோட்டில் யாரும் அந்த கை விட்டுட்டுலாம் ஓட்டாதீங்க. இப்போ நம்ம வந்து பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன். வண்டி அவ்வளோதாங்க, 60 தான் போகுது RLF. நம்ம ஃபஸ்ட்டு பைக்கு 60 தான் போகுது. நம்ம பார்த்துக்குவோம். நம்ம அடுத்த மைக்கு சரி இருக்கா என்னன்னு தெரில, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போடுற மாதிரி இருக்குது, நான் ட்ரை பண்ணுறேன். சாமி மாலை போட்டு எல்லாம் ஊருக்கு போகிறாங்க. நம்ம அப்படியே பங்க்கு வந்துட்டோம். நம்ம பங்க்கில் வந்துட்டு காற்று ஃபஸ்ட்டு யார் இருக்கான்னு பார்த்துருவோம். நம்ம காற்று டபுள் ஸ்டாண்ட் இருக்கா, அதில் இருக்குது. இங்கே இருங்க உட்காந்துக்கிட்டே போடுவோம். போட்டாச்சு. நம்ம வண்டியில் சீட்டும் வேறு இல்லை. நம்ம வண்டி காற்று அடித்தாச்சு. பெட்ரோல் போட வேண்டியதுதான். அவங்க அக்கா கிட்டே போயிட்டு பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே போகலாம். இவர் தான் நம்ம கோ ரைடரு. நம்ம பைக்கு ஒன்று அதே மாதிரியே இருக்குங்க, சீட்டு இல்லாமல். பார்த்தீங்களா, இப்போ தானே 2 வாட்டியே முடிச்சிருக்கா. இன்னும் 3 வாட்டி முடிக்கணும்னு நினைக்கிறேங்க்கா. இல்லைங்க, கூகுள் பே 100 தாங்க இருக்குது நம்மள்கிட்ட. RLF நம்ம அப்படியே ரோட்டுக்கு வந்துட்டோம். நிறைய ஒரு லாரிங்க ஜஸ்ட் மிஸ்ஸு. எல்லாம் பார்க்குறாங்கங்க நம்மளை. கேர்ள்ஸை மட்டும் நீங்கள் தயவுசெய்து யார் அந்த பண்ணுற தப்பே அதனால தான் நம்மளுக்கு கேரளாலலாம் ஃபுல்லாக பேன் பண்ணாங்க. இதெல்லாம் பப்ளிக் எடுத்து போட்டு என்ன நீங்கள் வியூஸ்க்காக வேறு ஏதாவது பண்ணுங்கள். கேர்ள்ஸை வந்து போடா, இதுக்கே 2-3 பேர் வந்து திட்டுவாங்க உனக்கு என்னலான்ட்டு. ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை, பேசிக்கோங்க. பட் நம்ம சேனலில் வந்து இந்த மாதிரி வராதுங்க. என்னதுன்னா அங்கே இருங்க அங்கிள் பார்க்குறாரு. வண்டி வேறு லெவலுங்க. 100 ரூபாய்க்கு போட்டால் நீங்கள் திருச்சி டவுன் வரைக்கும் போயிட்டு வரலாம், நல்லா தாங்கும். மைலேஜ் தான். வெயிட்டு நான் இது வரைக்கும் 150 கிலோ வரைக்கும் லோடெலாம் ஏற்றிருக்கேன். RLF இப்போ லோடு ஏற்றிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன், நல்லா தாங்கும். இந்த அங்கிள் ஓவர்டேக் பண்ணி பார்த்துட்டு போகிறாரு. வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு தாங்க இதில் ஹைலைட்டு. ஆரனு லைட்டெல்லாம் வேறு லெவலுங்க. வருங்க பவரு 100க்கு ஏற்ற பவர் தாங்க இது. நம்ம இந்த பஸ்ஸில் தெரியும் பாருங்க, பார்த்தீங்களா. XL 100ன்னா அதுக்கேற்ற பவர் தான் கொடுத்துருக்காங்க. சொல்லமா வேறு லெவலு. வேறு ஒன்றும் நான் சொல்கிறதுக்கு இல்லை. நாங்களும் இப்போ தானே பிகினரு, அப்படியே போடுவோம். நான் இந்த வண்டியில் தான் ட்ரிப்பு போடலான் இருக்கோம். ஏன்னா மைலேஜ் நல்லா தருது. பார்த்துப்போம். நம்ம போக முடியாது, பார்த்துப்போம் என்ன கதைன்ட்டு. நம்ம இப்போ தான் பப்ளிக்கு வந்திருக்கோம். ஏன்னா மத்தியான டைம்னால மேக்ஸிமம் இல்லை தான். பரவாயில்ல, போன வீடியோவுக்கு ஒரு 150 பேர்கிட்ட பார்த்துருக்கீங்க. 30 பேர் சப்ஸ்கிரைப் வேறு. நான் பரவாயில்ல, நல்ல ஒரு நல்ல சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. எனக்கு என்ன பேசணுன்னே தெரியல, ஏன்னா செகண்ட் vlog இதுதான்.
செகண்ட் விலாகு ஆனால் சூப்பர் சப்போர்ட்டு, பரவாயில்ல. ஒரு 12 சப்ஸ்கிரைபில் வீடியோ போட்டேன், இப்போ வந்து 30 சப்ஸ்கிரைப் இருக்குது. வியூஸும் நல்லா போயிருக்கு. ஒரு 150 பேருக்கு ஃபஸ்ட் வீடியோவுக்கு பார்க்குறீங்க. நான் இது செகண்ட் வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமான்னு என்னன்னு தெரில. ஆனால் எக்ஸல் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம ஃபஸ்ட்டு பைக் வேறு அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஃபோட்டோ விளாகிங் பிடிக்குதுன்னா நிறைய பேருக்கு வேறு ஏதாச்சும் பிடிக்கும். அதனால் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் வீடியோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஒரே ஒரு ரியாக்ஷன் தான் வந்துச்சு, பட் அதுவும் கேப்சர் ஆகாமல் போயிடுச்சு. நம்ம பாருங்கள் மோட்டோ விளாகிங் மொபைலில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். மொபைல் பத்திரம், மொபைலே லோனில் இருக்குது, பார்த்து பத்திரமா வச்சுக்கணும். பார்ப்போம், கோப்ரோ அப்கிரேட் பண்ணலாம். ஏன்னா கேட்டிருக்கேன். சரி, ரொமான்டிக் லூசர் ஒருத்தர் வந்து என்ன சேனல்னு கேட்டு போகிறாரு. நல்லா சப்போர்ட்டிவாக தான் இருக்காங்க நம்ம ஊர்லேயும். பரவாயில்ல, நம்ம ஐடி சேனல் கேட்டாங்க. கோப்ரோவுக்கு பார்ப்போம், நல்ல கோப்ரோவாக கிடச்சிச்சுன்னா வாங்குவோம். அதையும் நான் வ்ளாகாக போட்டு வரேன். கோப்ரோ அமௌண்ட்டும் இல்லை, நம்ம அமௌண்ட் ரெடி பண்ணணும். யார்ட்டையும் கடனும் வாங்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி அப்புறமேட்டு வாங்கிடுவோம். இருக்குது, பார்த்துக்குவோம் என்னான்ட்டு. ஐயோ என்னாச்சுன்னு தெரிலையே. ஆஹா, வீட்டுங்க இன்னுமே இல்லைங்க. ஐயோ, அக்காவுக்கு அடிபட்டுருச்சு, மண்டை உடஞ்சிச்சு. RLF பார்த்து போங்க ப்ரோ. ஏன் ப்ரோ இப்போலாம் பண்ணுறீங்க? எல்லோரும் பார்த்து வாங்கங்க. இந்த கொஞ்சம் நம்ம சீனுக்குன்னு ஓட்டுறோம் பைக்கு, ஆனால் பார்த்தீங்களா என்ன ஆச்சுன்ட்டு அதான் தாங்க முடியல. பாவமாக இருக்குது அந்த அக்காவை பார்க்க. உதவி செய்கிறவங்க இருக்காங்க. அந்த அண்ணனுக்கு வந்து ஹெட் இன்ஜுரி, ஹெட்டு செம்மையாக அடிபட்டிருக்கு. ஹெல்மெட் இல்லை. எங்கே போனாலும் தயவுசெய்து ஹெல்மெட் மட்டும் போட்டுக்கோங்க. ஹெல்மெட் போகவே போகாதீங்க. வேறு வருதான், மாஸ்க் போட்டுக்கோங்க. எவனும் இப்படியே கேட்க மாட்டீங்க யாரும். மாஸ்க் போடுங்க. கொரோனா வந்துருச்சுன்னா ஏற்கனவே நிறையா உயிரிழப்பு. நம்ம 2 வருஷமாக, ஏன்னா இல்லாதவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். இப்போ 8 பேர் 7 பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சவங்க. செம்ம சப்போர்ட் கொடுத்தீங்க. அப்படியே நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஒன்று பிடிக்கும் சிங்கிங்கு, டான்ஸிங்கிட்டு. அது நம்ம வந்து மோட்டோ விளாகிங் பைக்கு சம்மந்தமாக நம்ம இது பிடிச்சவங்க நம்மளை பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேபி பாப்அப் பண்ணி நான் வீடியோ போடுறேன், பார்ப்போம் என்னான்ட்டு. அது என்ன சொல்கிறது, நம்ம டோல் பிளாஸா கிட்டே வந்தார். ஆள் ஒரு தமிழ்நாடுன்னு நினைக்கிறேன். ஆளும் தம்பிக்கு ஹெல்ப் பண்ணி நம்மளால் முடிஞ்சு அதை கொஞ்சம் கொடுத்து தம்பிக்கு உதவி செஞ்சு லிஃப்ட் ஏற்றி விட்டோங்க. லாரியில் கோயம்புத்தூர் போகணுமா, அதனால் வந்திருந்தார். அதான் அப்படியே நம்ம ஐடி பேத்தல தம்பி 2 ரெக்கார்டு, வேர்ல்டு ரெக்கார்டு, லடாக் போயிட்டு வந்திருக்காரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாப்பா பாவுதான் தெரில. RLF ப்ரோ வாங்கிட்டு தெரியுதுங்க பாடு. ஐயோ ஆடுதுங்க. போனோட்டு ஓகேங்க, போகலாம். நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் ராங்கவில் போகணும். ஏன்னா வேறு ரோடு இல்லை, ஒரே ரோடு தான். கிராஸ்லாம் பண்ணும்போது பார்த்துக்கோங்க. அந்த பசங்க பார்த்துட்டு போகிறாங்க. வீடியோஸ் இனிமேல் நல்லா, ஏன்னா கோப்ரோலாம் வாங்கிட்டோம்னா நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேட்டரியை மாற்றி, இப்போ மொபைல்னால் கொஞ்சம் கஷ்டம்தான். பேட்டரிலாம் போட்டு பவர் பேங்க் வச்சு பண்ணுறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா கோப்ரோனா பேட்டரியை சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். என்ன பண்ணியிருக்காப்புல, வண்டியை கியரில் போட்டு செயினை உள்ள விட்டுக்காரு. அப்படியே சுற்றி செயின் போயிடுச்சு, இது விரல் போயிடுச்சு. அதுதான் அவனால் க்ளவுஸ் போட முடியல. இப்போ வண்டியும் ஓட்ட முடியல. இப்போ வண்டி வீட்டில் தான் சும்மா கிடக்குது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுவோம். இது நம்ம ஆதி ப்ரோவோட வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். நம்ம அப்படியே போயிட்டு வீடியோ எடிட்டிங் பண்ணி நெக்ஸ்ட் சாயங்காலம் 6 மணிக்கு வரும்னு நினைக்கிறேன். 6 to 7 மணிக்கு. சரி, see you, டேக் கேர். பார்த்து ரைடெலாம் பார்த்து பண்ணுங்கள். ரோட்டில் போனால் சேஃபாக போய்ட்டு சேஃபாக வாங்க. ஓகேவா? ஓகே, லவ் யூ, பாய்.